வெல்கம் டு முனிராஸ் கிச்சன். இப்போ சிக்கன் சாசேஜில் எப்படி கொஞ்சமாக பிரியாணி, அதாவது 2 பர்சனுக்கு சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக ஆனால் டேஸ்டியாக பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சாசேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்து ஸ்மால் பீசஸாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதில் 1 ஸ்பூன் சில்லி பவுடர், இல்லை 1 ஸ்பூன் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா அது மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ 1 கப்பு ஜீரகத்தலை ரைஸை எடுத்துருக்கிறேன். பிரியாணி ரைஸு 1 கப்புன்னு சொன்னால் அது 200 கிராம்ஸ். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகிட்டு இந்த சாசேஜை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு பட்டை, ஒரே ஒரு அனீஸ் சீடு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக அரிசி இருக்கிறதுனால கொஞ்சம் மசாலா போதும். இது போட்டு நல்லா வழட்டிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குல்ல, அது க்ரஷ் பண்ணி போட்டால் போதும். பேஸ்ட்டு வேண்டாம், க்ரஷ் பண்ணி போடுங்க. ஒரு ஆனியன், வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி நல்ல பொடியாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு, 1 ஸ்பூன் சில்லி பவுடர். இதுக்கு கரம் மசாலா ஒன்றும் வேண்டாம். மூடி வச்சு நல்லா வேக விடட்டும். தக்காளியில் நல்லா மசியட்டும். இந்த சமயத்தில் நம்ம எந்த கப்பு அளந்தோமோ அதே கப்பு அளவு 2 கிளாஸ் தண்ணி, இல்லாட்டி 2.25 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அது அங்கே பாயில் ஆகட்டும். நம்ம இங்கே புதினா சட்னி எப்படி செய்கிறது பார்க்கலாம். தேங்காய் சொரைகிறது 3 டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகு 3, புளி ஒரு கூஸ்பெரி அளவுக்கு, நெல்லிக்காய் அளவுக்கு, பின்ன ஒரு கைப்பிடி நிறையா மின்ட் லீவ்ஸ், புதினா இலை. இப்போ சால்ட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. ஒரு வாட்டி அரைச்சிட்டு இந்த சமயத்தில் ஒரு 1/2 வெங்காயம் போட்டு ஒரு சுற்றி எடுத்துருங்க. இப்போ சட்னி ரெடி ஆயாச்சு. இங்கே நல்லா தண்ணி கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அந்த அரிசி இந்த சமயத்தில் போட்டுக்கோங்க. 1/2 லெமன் ஸ்க்வீஸ் பண்ணி போடுங்க. கொஞ்சம் புதினா இலை, 2 டீஸ்பூன் நெய், அதை மூடி வச்சு கிளறிட்டு நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ 3/4 அரிசி வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருந்த சாசேஜை அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி லிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வெரி லோ ஃப்ளேமில் அதை வேக விடுங்க. இப்போ பிரியாணி கரெக்டாக வெந்தாச்சு.
வேறு ஒரு சர்விங் பிளேட்டில் அதை மாற்றிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் புதிய ரெசிபி ஆகிட்டு பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.